அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அபீஸ் ரெசிபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, ஹோம்மேட் இன்ஹேலர் தான். இது நம்மளுக்கு நோஸ் பிளாக் ஆகிருந்துச்சு, இல்லை ஸ்டஃபியாக இருந்துச்சு, இல்லை மூச்சு விட்றதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளே வீட்டில் இன்ஹேலர் இது மெயினாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிளகு எடுத்திருக்கோம், முழு மிளகு. இதில் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. இது ஒரு எக்ஸலண்ட்டான ஆன்டிபயோட்டிக் வேறு. நம்மளுக்கு ரெஸ்பிரேட்டரியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது சரி பண்ணிடும். அதே மாதிரி சோர் த்ரோட் இருந்துச்சுனாலும் அதை சரி பண்ணிடும். இது நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் தான். அதனால தான் எப்போவுமே ரசம் மெயினாக பாப்புலர் ஹீட் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க, சளி பிடிச்சிருந்தா அது கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இந்த மிளகு மெயினாக சேர்த்துறதுனால தான். ஸோ இதை கொஞ்சமாக எடுத்து நான் பவுண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக நம்ம பொடி பண்ண வேண்டாம். கோர்ஸாக நம்ம பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 1-2 இருந்துச்சுன்னா கூட போதும். ஏன்னா இது நம்ம இன்ஹேலர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது கூட ஓமம் எடுத்திருக்கேன். இது இங்கிலீஷில் கேரம் சீட்ஸ், அஜ்வைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டைஜஷனுக்கு மட்டும் கிடையாது, செஸ்ட் கன்ஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சளி, இருமல் எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக சேர்த்திக்கணும். இது எப்போவுமே நம்ம குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க இது வீட்டில் எப்போவுமே வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதையும் நான் கொஞ்சமாக எடுத்து இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு 1-2 தட்டிக்கோங்க. அதோடய வாசனை வெளியே வர்றதுக்கு தான். இது நல்ல வாசனையை கொடுக்கும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு, அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இந்த ஓமம் அப்படிங்கிறது. இதை நம்ம தட்டி வச்சுருக்கிற மிளகு கூட சேர்த்திக்க போகிறோம். இது எல்லாமே நான் ஒரு துணியில் போட்டுக்கிறேன். இது கூட வேறு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சை கற்பூரம். இது நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே தெரியும், நாட்டு மருந்து கடையில். பச்சை கற்பூரம் வேறு, வீட்டில் வச்சுருக்கிற சாதா கற்பூரங்கிறது வேறு. பச்சை கற்பூரம் கோல்டுக்கு, காஃபுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா வேப்பர் ப்ராடக்ட்ஸ்லேயும் இந்த பச்சை கற்பூரம் இல்லாமல் இருக்காது. நம்ம வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம லைட்டாக சூடு பண்ணி தேய்ச்சோம்னாலே போதும். இதை வச்சு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மூணுத்தையும் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி சின்ன துணியில் நம்ம கட்டிடுறோம். அவ்வளோதான், நம்மளுக்கு ஹோம்மேட் இன்ஹேலர் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கட்டிக்கோங்க. கட்டி இதை நம்ம கையில் கூட வச்சுக்கலாம், இன்ஹேலர் வைக்கிற மாதிரி. இல்லை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம், இல்லை நம்ம தலகாணி கடியில் வச்சுக்கலாம், இல்லை நம்ம ரூமில் ஏசி இல்லை ஜன்னல் அந்த மாதிரி இடத்துல கூட நம்ம கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஏர் ஃப்ளோ மூலமாக வர்ற டஸ்ட் அலர்ஜி கூட இது சரி பண்ணிடும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் அப்போ தான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்டே ஹெல்தி, பி ஹாப்பி. தேங்க்யூ.